பன்றிக்காய்ச்சல் தான் இதுக்கு மெயின். அந்த சீக்கிரம் நம்ம வேக்சின் டைல்ஸ் போட்டு சுத்தமாக வளர்த்திருச்சுன்னா நமக்கு கூடலூர் உள்ள மெடிக்கல் ஸ்டோரில் ஆர்டர் பண்ணால் போதும். இந்த ஃபீவர் வேக்சின் மட்டும் நம்ம பெங்களூர்லேருந்து ஆர்டர் பண்ணி விற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 12 மாதத்தில் கொடுப்போம். 90 கிலோவிலேருந்து 120 கிலோக்கு உள்ளார 135 ரூபா ரேட்டில் தான் கொடுக்கும். 135 ரூபா ரேட்டில் தான் இப்போ போயிட்டு இருக்கு. நீ என்ன மார்க்கெட் போகுதோ அந்த மார்க்கெட் ரேட்டில் 10 ரூபா கொடுத்துட்டு குட்டிக்குன்னா 4250 ரூபா குட்டி. 2 மாதம் காலையில் ஹோட்டல் சாப்பாடு அவ்வளோதான் குட்டிங்களுக்கு. 60 கிலோக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஒரு அந்த கோழியோட வேஸ்டேஜ் அது வேக வச்சு கொடுக்கலாம். பச்சையாக 60 கிலோக்கு மேலே போனால் தான் அது கொடுக்கும். இப்போது நம்ம பன்னி வளர்க்குற ஃபார்முக்கு வந்திருக்கோம், நம்மளோட நண்பரோட ஃபார்முக்கு வந்திருக்கோம். அங்கே அவர் எப்படி பன்னியெல்லாம் வளர்த்துறாரு, எந்தெந்த முறையில் வளர்த்துறாரு, என்னென்ன ப்ரீடெல்லாம் இருக்குது அதெல்லாம் நமக்கு சொல்ல போகிறாரு. வாங்க உள்ள போகலாம். இவர் தான் அவர். இது குட்டிங்களாம் நம்ம செட் பண்ணி போட்டு வச்சது கறிக்கு போடுறதுக்காக. சரிங்க. சேல்ஸுக்கு இந்த மாதிரி தான் குட்டிங்க போடுறது. போட்டு இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு மருந்து கொடுத்து வேக்சினும் கொடுத்து வச்சுருக்கோம். வேக்சின்னா ஃபீவர் வேக்சின் சொல்லுங்கள். ஃபீவர் வேக்சின் போட்டு இந்த லெவலில் குட்டிகளை கொடுக்கறதுக்காக சேல்ஸுக்கு வச்சுருக்கேன். இது டியோர்க்கு லார்ஜ் வெயிட்டு மிக்சடு போட்டிருக்கேன். அதோட ஆன் பண்ணி இதுதான் அதோட ஆன் பண்ணி கடா பண்ணி அதோட செகண்ட் ப்ரீடு போட்டுருங்க. இது கறிக்கு போட்ட பண்ணி தான் இதெல்லாம் போட்ட பண்ணிங்க. அடுத்த செக்ஷன் நமக்கு வேணும்னா இதில் இருந்து எடுக்கலாம் குட்டி போடுறதுக்குன்னு. இதெல்லாம் அதோட லார்ஜ் வெயிட்டு டியோர்க்கில் மிக்ஸ் பண்ணி வந்திருக்கு. ஒரிஜினல் டியோர்க் இல்லை, இல்லை கொழுப்பு கம்மியாக இருக்கும் பண்ணி. இதெல்லாம் கறிக்கு போட்டது போட்டு 10 மாதம். இதெல்லாம் அவ்வளோ குட்டிங்க தான். பூரா கறிக்கு போட்டது தான் மொத்தமாக இருக்கும். இதெல்லாம் அதோட கெடா பண்ணி எல்லாம் வந்து அந்த குட்டியிலேருந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் வயசாகும்போது கெடா பண்ணியாக தனியாக மாற்றிருக்கும். அதனால தான் நமக்கு குட்டிங்க கொஞ்சம் க்ரோத்தாக கொஞ்சம் பெருசாக கிடைக்கும். இதில் லார்ஜ் வெயிட்டில் வந்திருக்கு. டியோர்க்கு மிக்சிங் தான் எல்லாமே. டியோர்க்குன்னா என்னட்டா? டியோர்க்கு அது ஒரு ப்ரீடு தான், பன்னியோட ப்ரீடு தான் அது. அது கொழுப்பு கம்மியாக இருக்கும். கொழுப்பு கம்மியாக நம்ம பழைய வெண்பன்றியை விட கொழுப்பு கம்மியாக இருக்கும். கறி ஃபேட்டு கம்மியாக இருக்கும், கறி ஜாஸ்தியாக இருக்கும், பழத்தையும் ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் 10 மாதம் குட்டிங்க. 10 மாதத்தில் 12 மாதத்தில் நமக்கு கொடுத்துடலாம். ஓகே. ஒரு ஆவரேஜ் 120 கிலோ ஆவரேஜ் வரும் 12 மாதத்தில். குட்டி போட்டு 3 மாதம் தாய் கூட அது முடிஞ்சு 12 மாதம் நாம் காப்பாற்றி எடுத்தால் தான் கரெக்டாக நமக்கு ஒரு பன்னிக்கு ஒரு 13,000 ரூபா ஆவரேஜ் கிடைக்கும். இதெல்லாம் கறிக்கு போட்டது தான். இது ப்ரீடிங் செக்ஷன் கறிக்காக எடுத்து போட்டிருக்கேன். இது ப்ரீடிங் செக்ஷன் எப்படின்னா ஒரு 3 வாட்டி குட்டி எடுத்துருச்சுன்னா மறுபடியும் நமக்கு கறிக்கு விட்டுடலாம். அதுக்கு மேலே நிப்பாட்டுறது நல்லா இல்லை. 3 வாட்டி கரெக்டாக எடுத்துட்டு அதை மறுபடியும் நமக்கு கறிக்கு போட்டு விட்டுக்கலாம். இது அதில் தான் 10 மாதம் குட்டிங்கிறது. தண்ணியாக சுத்தமாக பார்த்துருச்சுன்னா நமக்கு இதில் லாபம் தான். எப்படி பார்த்தாலும் எவ்வளோ ஆள் இருக்கிற இடத்துலையும் நமக்கு வசதியாக வச்சுக்கலாம். ஆனால் நாம் கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கலாம். எல்லாரும் பயப்படுறாங்க, ஏன்னா ஆளுங்க சுற்றிலும் ஆளுங்க இருக்காங்க, அதனால ஸ்மெல்லெல்லாம் கிடையாது. அது சும்மா சொல்கிறாங்க. நாம் ஃபுட் போட்டு டெய்லி 2 வாட்டி கூட சுத்தம் பண்ணிடுச்சுன்னா ஒரு ஸ்மெல்லும் வராது. பின்ன நம்ம இதோட வேஸ்டேஜ் கரெக்டாக பராமரிக்கணும். வேஸ்டேஜ் போகிறது கரெக்டாக ஃபில்டர் பண்ணி உரத்தை தனியாக எடுத்து தண்ணியை நம்ம தோட்டத்துக்கு அடிச்சு விட்டுக்கலாம். அது உரம் தான். இப்போ சொல்லுங்கள். தீனி நம்ம கொடுக்குறதா இருந்தால் ஹோட்டல் வேஸ்டேஜ் தான். ஹோட்டல் வேஸ்டேஜ் கொடுத்தா தான் நமக்கு லாபமாக வளர்த்த முடியும். இல்லைன்னா பொடி தீனி வருது, தீனி வேணும்னு அது காமிச்சிட்டாங்க. பொடி தீனி கொடுக்கலாம். பொடி தீனி கொடுத்தா நமக்கு லாபம் கம்மியாகும், ஆனால் ஸ்மெல்லு கம்மியாக இருக்கும். இந்த ஹோட்டல் வேஸ்டேஜ் தான். மாதம் இதுக்கு எவ்வளோ வருமானம் பார்க்கலாம்? இதில் மாதம் கரெக்டாக நாம் இது பண்ணி நம்ம வருஷத்தில் தான் வருமானம் பார்க்குறது. ஆனாலும் மாதம் அதே வருஷத்தில் ஒரு 100 பன்னி வருஷத்தில் நமக்கு ஒரு 100 பன்னியை கொடுக்குறதா இருந்தால் ஒரு 10 லட்ச ரூபா
வருமானம் பார்க்கலாம். அதில் செலவுனா ஒரு 4 லட்ச ரூபா செலவு போயிடுச்சுனாலும் கூட நமக்கு ஒரு 6 லட்ச ரூபா வருமானம் வருஷத்தில் பார்க்கலாம். 100 பண்ணியே வளர்த்து. പിന്നെ அதோட மெயின்டெனன்ஸ் தான் வேலைக்கு. நாங்கள் இப்போ நானும் வைஃபும் தனியாக தான் பார்த்துருக்கோம். நாங்கள் 250 பண்ணியே 2 ஆள் பார்க்குறோம். அந்த மாதிரி பார்த்தா தான் நமக்கு இதில் ஒரு வருமானம் நல்லா பல்காக இருக்கும். சரி. இப்போ 250 பண்ணியிருக்கு. 250 பண்ணியே நானும் வைஃபும் மட்டும்தான் பார்த்துருக்கேன். வேலைக்கெல்லாம் ஆள் இல்லை. அப்படி தான் பார்க்கணும். 300 பண்ணி வரைக்கும் 2வது பார்க்கலாம். ஈஸியாக பார்க்கலாம். எல்லா வேலையும் முடிச்சு. இப்போ நம்ம பண்ணி வாங்கி வைக்கிற மாதிரி இருந்தா இப்போ எவ்வளவு பண்ணி வாங்கலாம், எப்படி அதை லாபம் கொண்டு வர? ஒரு ஆள் ஒரு வீட்டில் சின்னதாக ஒரு ஃபார்ம் போடுறதா இருந்தாலும் 10 பண்ணியை வாங்கி வளர்த்தி விட்டாலும் வருஷத்தில் நமக்கு ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு பக்கம் லாபம் பார்க்கலாம். நம்ம வீட்லயே சாதாரணமா வீட்டிலேயே அதுக்குன்னு நம்ம ஹோட்டல் வேஸ்ட் அது இதெல்லாம் அலைய வேண்டியதில்லை. நம்ம வீட்டிலேயே கொஞ்சம் சோறெல்லாம் சமைச்சு போட்டு ஒரு பண்ணிக்கு ஆவரேஜ் ஒரு நாளைக்கு 2 கிலோ சாப்பாடு வரலாம். அது போட்டு பார்த்தா கூட நமக்கு ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு பக்கம் வருமானம் பார்க்கலாம் ஒரு வருஷத்துல. அதுனா நம்ம வேலை முடிஞ்சுட்டு இதோட மெயின்டெனன்ஸுக்கு நின்னா போதும். சரி. காலையில இருந்து இது வேலைக்கு நிற்க வேண்டியதில்லை. அப்படி பார்த்தா கூட நமக்கு ஒரு வருஷத்துல ஒரு 1 லட்சம் ரூபா இதுல செலவுல போயிருச்சுன்னா கூட 50,000 ரூபா நமக்கு லாபமா கையில் ஆகும். குட்டி நாமளே குட்டியை செட் பண்ணி பார்க்கறதா இருந்தா லாபம் ஜாஸ்தியாகும். குட்டியை வாங்குறதா இருந்தா இது எங்க கறிக்கெல்லாம் கொண்டு போவாங்க? கறி இப்போ கேரளா தான் போயிட்டு இருக்காங்க. இனி நமக்கு எங்கேயே ஆளுங்க கறி கேட்டுறாங்கன்னா லோக்கல்ல வெட்டி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு லாபம் ஜாஸ்தியாக இருக்கும். கேரளாவில் போனால் 130 ரூபா ரைட்டில் இப்போ போயிட்டு இருக்கு. ஒரு பண்ணிக்கு கிலோவுக்கு கழிவு இல்லாமல் 130 ரூபா ரைட்டு கிடைக்குது. அது நாமளே கட் பண்ணி கொடுத்தோம்னா ஒரு பண்ணியில் 4,000 ரூபாயிலிருந்து 3,000 ரூபாயிலிருந்து 5,000 ரூபாய்க்குள்ளார லாபத்தை பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா பார்க்கலாம். நாமளே சேல்ஸ் பண்ணிடுச்சுன்னா 250 ரூபா இப்போ கிலோ கறி போகுது. 250 ரூபா கறி போகுது. 280. சரிங்க சார். கறி போகுது. இது இப்போ இனப்பெருக்கம்னா இப்படி உங்களுக்கு எத்தனை குட்டி வரி போடாது? நமக்கு ஆவரேஜ் 5லேருந்து 10 குட்டி இருக்கு. அதில் எப்படியும் நமக்கு ஒரு 8 குட்டி செட்டாக கிடைக்கும். 8 குட்டி செட்டாக கிடைக்கும். அதுக்கு அங்கே ஓகேடா சொல்லுங்க. குட்டி 6 மாசத்துல பண்ணிய க்ளோசிங் விட்டுலாம். க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு கிரில்லு இதுக்கு எனக்கு 4,000 ரூபா செலவு. இது ஆன்லைனில் வர்ற கிரில்லு தான். இது வாங்கினோம்னா 18,000 ரூபா ஆகும். இது நம்ம இதாகிட்டு நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கிரில்லில் போட்டு குட்டி போட்டு 15 நாளைக்கு கிரில்லுக்குள்ளார வச்சா போதும். குட்டி இந்த சைஸில் ஆகும்போது இந்த சைஸில் குட்டி ஆகும்போது பல்ல உடச்சி விட்டு அயன் இன்ஜெக்ஷன் போடணும். இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அந்த மாதிரி மண்கூட்டியில் மாற்றிடுச்சுன்னா கொஞ்சம் கூட க்ரோத்தாக இருக்கும் குட்டிங்க. அது 1 மாதம் ஆன குட்டிங்க. அதுலேருந்து 15 இது ஏன்னா ஈஸியாக இருக்கும், நமக்கு செலவு கம்மி. அந்த மாதிரி தான். இதே எப்படி மண்ணில் விட்டுருக்கீங்க? இது மண்ணில் விட்டால் கொஞ்சம் கூட குட்டி கொஞ்சம் கூட க்ரோத்தாக இருக்கும். சீக்கிரம் வளர்ந்துடும். சீக்கு கம்மியாக இருக்கும் குட்டிங்களுக்கு. இந்த ரத்த நோயெல்லாம் வரும். அதுக்கு பேசாமல் இந்த மாதிரி மண்ணில் விட்டால் இது நமக்கு அவ்வளோ செலவு கிடையாது. சின்ன செலவிலே நம்ம லாபத்தை பார்க்கலாம். இல்லைன்னா நாம அவங்க சொல்கிற மாதிரி பெரிய லெவலில் போடணும்னா காசு நிறைய இருக்கிற ஆளுங்க பெரிய லெவலில் போடுவாங்க. நமக்கு சின்னதாக விவசாயம் தொடங்கும்போது ஒரு 10 நம்ம வருஷத்தில் ஒரு 100 குட்டியை விற்கிறதுக்காக 5 பண்ணியை க்ரோஸ் பண்ணி போட்டால் போதும். ஒரு லெவலில் 5 குட்டி போடும்போது 25 குட்டி 30 குட்டிக்கு பக்கம் கிடைக்கும் நமக்கு. அந்த லாபத்தை நம்ம இந்த மாதிரி மண்ணில் போட்டு அதில் இருந்து 15 நாள் முடிஞ்சு இதில் போட்டு இதில் 45 நாள் காப்பாற்றிட்டு அப்படியே நமக்கு அந்த கூட்டுக்கு மாற்றிடுச்சுன்னா அதுக்குள்ள குட்டியெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். நம்ம பயோகேஸ் வேணும்னா வைக்கலாம். இது நானே பயோகேஸ் பண்ணுறதுல வேஸ்ட் பராமரிப்பு பண்ணியிருக்கேன். நம்ம கிளியர் பண்ணுற கூடு கழுகிட்டு வர்ற வேஸ்டேஜ் நேராக இந்த வலைக்கு வந்து இதில் இருந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி சாணியை தனியாக எடுக்கிறோம். தனியாக எடுத்து வாட்டர் தனியாக பண்ணிடுச்சுன்னா அந்த வாட்டரை நம்ம மோட்டர் வச்சு அடித்து நம்ம தோட்டத்துக்கே அடித்து விட்டுடலாம். உரத்தை நமக்கு இந்த மாதிரி காய வச்சு தோட்டத்துக்கே யூஸ் பண்ணிடலாம். ஸ்மெல்லு கம்மியாக இருக்கும். யாருக்கும் ஒரு தொந்தரவு இல்லாமல் கரெக்டாக நமக்கு பண்ணிடலாம். இந்த மாதிரி வேஸ்ட் பராமரிப்பு கரெக்டாக இருந்துச்சுனாலே பண்ணிக்காமல் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திடலாம். வேஸ்ட் பராமரிப்பு மாறிடுச்சுன்னா தான் பிரச்சனை. வேஸ்ட்டு தான் என்ன சுற்றுப்புறம் 500 மீட்டருக்கு சுற்றுப்புறம் ஆளுங்க இல்லாத ஏரியா பார்த்து போட்டுருச்சுன்னா உங்களுக்கு ஃபார்ம் லைசன்ஸு, அது ரெவென்யூ
ஃபாரஸ்ட்டு, ஹெல்த்து, பஞ்சாயத்து இவர்களில் இருந்து பர்மிஷன் வாங்கி சுற்றுப்புறமா ஆளுங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு உள்ள நோட்டிஃபிகேஷன் வாங்கினா நமக்கு லைசன்ஸு இஷ்யூ பண்ணி கொடுப்பாங்க. சரி. மெயின்டெனன்ஸ் தான் அவங்க முதல்ல வந்து ஃபார்ம் பண்ணும்போது முதல்ல நம்ம இந்த வேஸ்டேஜோட மெயின்டெனன்ஸு பயோ பிளான்ட்டு எல்லாம் பார்த்து தான் வச்சாங்க. நமக்கு பயோ பிளான்ட்டு போடாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் பயோகேஸ் நமக்கு போடுறதா இருந்தால் அது லாபம் தான். வீட்டுக்கு தேவையான அடுப்பு எரிக்கிறதுக்கு அது பயோகேஸ் போட்டாலும் நம்ம இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி அதையும் தனிப்படுத்தி கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டுனா நமக்கு ஸ்மெல்லு கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணால் தான் நமக்கு இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியும். இதோட வேஸ்டேஜ் தான் பராமரிப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா பண்ணிப்பாமல் கரெக்டாக நடத்திடுறோம். வேஸ்டேஜ் தான் பிரச்சனையாக வரும். சரி. இந்த பராமரிப்பு தான் நம்ம கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கு. பிரச்சனை இல்லாத ரீதியில் நம்ம கண்ட்ரோல் பண்ணிடுவோம். இதிலே நமக்கு விவசாயம் பண்ணணும். இந்த விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது நம்ம இந்த உரத்தை எடுத்து தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா வளரும் பாவக்காய். இந்த சாணி அந்த மாதிரி காஞ்சிருச்சுன்னா அந்த மாதிரி கிளியராக நமக்கு காய வச்சு குச்சி போட்டு 2 மாதம் முடிச்சிருச்சுன்னா வேக்சின் கொடுக்கலாம். கொடுத்தா 6 மாதம் வரைக்கும் மறுபடியும் அந்த வேக்சின் கொடுக்க வேண்டியதில்லை. 6 மாதத்துல இருந்து மறுபடியும் வேணும்னா ஒரு வேக்சின் கூட போட்டு 12 மாதத்துல நமக்கு குட்டியை விட்டுடலாம். அதுக்குள்ளார வேறு சீக்கும் வராது. பஞ்சு காய்ச்சல் தான் இதுக்கு மெயின் சீக்கு. அந்த சீக்குக்கு நாம வேக்சின் போட்டால் போதும். പിന്നെ இந்த மாதிரி சுத்தமான தரையில் வளர்த்துனா പിന്നെ குழம்பு சீக்கு தான் வரும். ஒன்று வர்றதா குழம்பு சீக்குன்னா குழம்பு நோயின்னு சொல்லிட்டு ஒரு நோய் வரும். அது வர்றதுக்கு சான்ஸ் கம்மி தான் பண்ணிக்கு. ஆனால் நாம் இந்த மாதிரி டைல்ஸ் போட்டு சுத்தமாக வளர்த்திருச்சுன்னா குழம்பு சீக்கு வராது. இனி வேணும்னா எங்கேயாவது அந்த மாதிரி சீக்கு நமக்கு இன்ஃபார்ம் யாராவது பண்ணியிருக்குன்னா நம்ம அதுக்கும் இன்ஜெக்ஷன் வரும். கூடலூரில் கேட்டால் இப்போ அயன் இன்ஜெக்ஷன் எங்கேருந்து வருது உங்களுக்கு? அயன் இன்ஜெக்ஷன் நமக்கு கூடலூரில் மெடிக்கல் ஸ்டோரில் கொடுக்குறாங்க. நம்ம ஆர்டர் பண்ணாலும் இந்த ஃபீவர் வேக்சின் மட்டும் நம்ம பெங்களூர்லேருந்து ஆர்டர் பண்ணி எடுத்துட்டு வரோம். இப்போ நீங்கள் கொடுக்குறது வந்து எத்தனை மாதம் குட்டி கொடுப்பீங்க? 2 மாதத்துக்கு. 2 மாதம் கொடுப்பீங்க. அந்த பல்லெல்லாம் உடச்சி கொடுத்துருவீங்க? எல்லாம் முடிச்சு தான் கொடுத்துருவீங்க. விற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா? விற்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 12 மாதத்துல கொடுப்போம். 90 கிலோவில இருந்து 120 கிலோவுக்கு உள்ளார தான். சரி. அந்த விற்கிற மாதிரி இருக்கிற குட்டி வந்துட்டு நீங்கள் என்ன ரேட்டுக்கு அந்த மாதத்துக்கு உண்டான ரேட்டா இல்லை எப்படி? இல்லை அது ஃபிக்ஸட் ரேட்டு தான். 135 ரூபா ரேட்டில் தான். 135 ரூபா ரேட். 35, 30 அதுக்குள்ளார தான் இப்போ போயிட்டு இருக்கு. நீ ஜாஸ்தி அப்போ என்ன மார்க்கெட் போகுதோ அந்த மார்க்கெட் ரேட்டில் கொடுப்பீங்க. இப்போ இருக்கிற ரேட்டு 135 ரூபா கொடுத்துட்டு இருக்கீங்க. குட்டிக்குன்னா 4250 ரூபா குட்டி. 2 மாதம் குட்டி. இதெல்லாம் இப்போ வந்து கொடுக்குற மாதிரி இருக்க குட்டிங்கட்டா? இல்லை, இது நான் வளர்க்குறதுக்காக போட்டேன். ஆனால் இந்த சைஸெல்லாம் தான் இந்த சைஸுக்கு கொஞ்சம் கூட கம்மியாக தான் கொடுப்போம். இந்த சைஸில் இந்த சின்ன குட்டிங்க இருக்குல்ல, அந்த இது தாய் பண்ணையிலேருந்து பிரித்து 15 நாள் சாப்பாடு கொடுத்தா உடனே குட்டிகளை கொடுத்துருவோம். சரி. இதுக்கு என்ன தீனி போடுறீங்கட்டா காலையில்? தீனி காலையில் ஹோட்டல் சாப்பாடு, வெஜிடபிள்ஸு, அவ்வளோதான் குட்டிங்களுக்கு. பெருசுங்களுக்கு ஒரு 60 கிலோக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஒரு வேளை நமக்கு வேணும்னா அந்த கோழியோட வேஸ்டேஜ் கொடுக்கலாம். அது வேக வச்சு கொடுக்கலாம், பச்சையாகவும் கொடுக்கலாம். ஆனால் 60 கிலோக்கு மேலே போனால் தான் இருக்கும். சின்ன குட்டிகளுக்கு கொடுக்காம இருக்குன்னு தான் நல்லது.